ஹாய், நான் பிரேமானந்த், இந்த ராஜ் ஆட்டோமொபைல்ஸோட ஓனர். இந்த இடத்துல நாங்கள் சுண்ணாம்பு குளத்தூரில் ஒரு 10 இயர்ஸாக இந்த ஷாப்பை நடத்திட்டு வரேன். இப்போ ஒரு 1 இயர் பிஃபோர் இன்னொரு ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணோம், ஒரு பிரான்ச் ஷாப் ஓப்பன் பண்ணோம். அது மடிப்பாக்கத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த 10 இயர்ஸாக இந்த ஏரியாவில் இங்கே இருக்க எல்லா கஸ்டமர்ஸையும் கவர் பண்ணி வச்சுருக்கேன். பேசிக்காக கம்பெனி சர்வீஸை நாங்கள் கொடுக்கணும், ஒரு வெளியேருந்து கொடுக்கணும், கம்பெனியில் மட்டும்தான் சர்வீஸ் விடணும் அப்படின்ற ஒரு தாட்டையும் நான் மாற்றிருக்கேன். இந்த ஏரியாவை பொறுத்தவரைக்கும் எல்லோரும் எங்ககிட்ட சர்வீஸ் விடுற மாதிரி நான் பண்ணியிருக்கேன். டிவிஎஸ் கம்யூனிட்டி காலேஜில் நான் வந்து இந்த கோர்ஸ் படித்தேன். 2 வீலர்ஸ் சம்மந்தப்பட்ட ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் இன் 2 வீலர்ஸ் அப்படின்ற ஒரு கோர்ஸ் ஒன்று இருக்குது. அது நான் ஆல் இண்டியா லெவலில் ஃபஸ்ட் ப்ளேஸில் வந்தேன். அது முடிச்சுட்டு தான் நான் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன். இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஸ்பேர்ஸில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது, ஒரு 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது, 2000 2010 வரைக்கும். ஸோ இதை வச்சு தான் சரி நம்ம சர்வீஸ்குள்ளேயும் போகலான்னு பிளான் பண்ணும்போது இதை போய் படிச்சுட்டு செய்யலாம் அப்படின்றதுனால இதை போய் நான் படித்தேன். நான் இந்த பிஸ்னஸ் ஏன் செலக்ட் பண்ணேன், ப்ளஸ் இந்த பிஸ்னஸ் நான் எப்படி பண்ணுறேன்றது ரொம்ப முக்கியம். இது நார்மல் ஒரு மெக்கானிக் ஷெட்டோ சர்வீஸ் சென்டரோ அந்த மாதிரி நான் நடத்தலை. இது ஒன்லி சேஃப் சம்மந்தப்பட்ட ஒரு ஷாப்பாக தான் நான் நடத்துகிறேன். எங்கள் கிட்டே கொடுக்குற பைக் 100% சேஃப். நெக்ஸ்ட்டு அந்த கஸ்டமருக்கு எக்காரணத்தை கொண்டும் எந்த நேரத்துலையும் பிரேக் டவுன்ஸ் பிரேக் ஃபெயிலியர்ஸ் ஆகாமல் அவங்க வீடு வந்து சேர்ந்துருவாங்க. தேர்ட் பார்ட், அந்த மெக்கானிக் 100% சேஃப். இது இந்த 10 இயர்ஸாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு காரணம் நான் அந்த காலேஜில் படித்து இதை செய்கிறதுனால தான். இதை நான் ஒரு லோக்கலில் ஒரு ட்ரெயின் பண்ணி ஒரு லோக்கலில் இருக்க மெக்கானிக்ஸை வச்சோ இல்லாட்டி லோக்கலில் இருக்க மெக்கானிக்கிட்ட நான் கற்றுக்கிட்டோ இந்த பிஸ்னஸை பண்ணேன்னா இதை என்னால் கொடுக்க முடியாது. ப்ளஸ் என்னோடய ஷாப் ஃபுல்லாகவே சிசிடிவி சர்வைலன்ஸில் இருக்குது. ஸோ உங்களோட பைக் திருட்டு போகாது. முதல்ல எல்லா பைக்குமே 1 lakh மேலே ஆகிடுச்சு இப்போ. ஸோ அது பயப்படுறாங்க, ஐயோ பைக் விட்டு வரமே பெஸ்ட் ஆகிடுமா, யாரும் எடுத்துருவாங்க அப்படின்னு. அது நம்ம ஷாப்பில் நடக்கவே நடக்காது. எங்களோட ஸ்பெஷல் திங் என்ன அப்படின்னா ஹவர்ஸ் அண்ட் டேஸ். மார்னிங் 9 to ஈவினிங் 10, நைட் 10 வரைக்கும் நாங்கள் ஷாப் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். மேக்ஸிமம் கவர் பண்ணிடுறோம். உங்களோட நீங்கள் எல்லோரும் முடிச்சிருக்க ஒரு டைமை நாங்கள் இதில் கவர் பண்ணிடுறோம். இன்னொன்று, தீபாவளி அண்ட் பொங்கல் இந்த 2 நாளை தவிர எங்கள் ஷாப் லீவு கிடையாது. பந்த், ஸ்ட்ரைக்கு, வாட் எவர் இட் இஸ். இப்போ மெடிக்கல்லாம் எப்பயும் திறந்து தான் இருக்கணும். அதே மாதிரி தான் எங்களுக்கு நாங்களும் ஒரு சர்வீஸ் தான் கொடுக்குறோம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் உதவி பண்ணியே ஆகணும். அதனால் நாங்கள் ஒரு பந்த்து ஒரு ஸ்ட்ரைக்கு இந்த மாதிரி நாளில் நாங்கள் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக அது ப்ராப்ளத்தை தான் உண்டு பண்ணும். அதை பேஸ் பண்ணி நான் ரிஸ்க் எடுத்து தான் அந்த நாட்களையும் கடையை திறப்பேன். நானும் நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் ரிஸ்க் எடுத்து இதை செய்யணும், நம்ம செய்யணும் அப்படின்றது என்னோடய ஆசை. அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த 10 இயர்ஸாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் V15 ஏர்பிளேட் வச்சுருக்கியா? பால் பிளேட்டு மட்டும் இருக்கு உன்ட்ட. இப்போ எங்கள் ஷாப்பில் வந்து எல்லா ஸ்பேர்ஸும் இருக்காது. பட் ஆனால் எங்களோட சர்வீஸ் ஸ்பேர்ஸ் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது.
ஏன் அப்படின்னா நாங்கள் ஒரு சர்வீஸ் பண்ணி முடிக்கிறதுக்கு 2.25 மணி நேரம் எடுத்துக்கிறோம் ஒரு பைக்குக்கு. அது வித்தவுட் வாட்டர் வாஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.25 மணி நேரம். அந்த 2.25 மணி நேரத்துக்குள்ளே நான் ஒரு சர்வீஸ் வேலையை முடிக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா அந்த 2.25 மணி நேரத்துக்குள்ளே மாத்திர பார்ட்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்கணும். அந்த பார்ட்ஸ் எல்லாத்தையும் கையில் வச்சுக்கிட்டு தான் இந்த சர்வீஸை பண்ணுறோம். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, எங்களோட ஷாப்புக்கு வெளியிலேருந்து ஸ்பேர்ஸ் வாங்கிட்டு வந்தாங்கன்னா அதை நாங்கள் வந்து சர்வீஸுக்கு எடுத்துக்கிறதில்ல. எங்களுக்கும் செஞ்சு கொடுக்குற டைம் எல்லாமே வேஸ்ட் ஆகும். இதில் என்னென்னா, நீங்கள் மாட்டும் போது உடச்சிட்டிங்க அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை அந்த ஷாப் ஓனர் சொல்லுவார். இதனால் உங்களுக்கும் நஷ்டம், எங்களுக்கும் நஷ்டம், நீங்கள் எங்ககிட்ட வந்து சண்டை போடுவீங்க. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நான் பிஃபோர் ஒரு 9 இயர்ஸ் பேக்லேயே நான் இது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா அப்போ எனக்கு அந்த 1 இயர்க்குள்ளே கிடச்ச எக்ஸ்பீரியன்ஸு பயங்கர லாஸை கொடுத்துச்சு. ஏன்னா வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்த ஸ்பேர்ஸை நான் மாட்டி கொடுப்பேன். அந்த ஸ்பேர்ஸில் மிஸ்டேக் இருக்கும், ஓட்டும் போது அது ப்ராப்ளம் ஆகிடும். திருப்பி அதை கழட்டி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா மாட்டினது தான் தப்பு அப்படின்னு சொல்லிடுவாங்க. மாட்டினது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு சர்வீஸ் மெக்கானிக்ஸ். அவங்க மாட்டுறதுல 1% கூட மிஸ்டேக் வராதுன்றதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் அப்படி ஆள் தான் என்னோட கடைக்கு நான் ஹையர் பண்ணேன். ஒவ்வொரு மெக்கானிக்கையும் சாதாரணமாக ஹையர் பண்ணிடல. ஸோ இதனால தான் இந்த ஸ்பேர்ஸ் சைடில் நான் ரொம்ப கரெக்டாக இருந்துப்பேன். வெளியிலேருந்து ஒரு சின்ன பாட்டு இது தானே சார் மாட்டி கொடுங்க அப்படின்னு இல்லை, நான் மாட்டி கொடுக்க மாட்டேன். ஏன்னா சின்ன பாட்டு வாங்கிட்டு வந்தவர் நாளைக்கு பெரிய பாட்ஸும் வாங்கிட்டு வந்து கொடுத்து இதை மாட்டி கொடுங்கன்னு சொல்லுவார். இல்லை சார், நான் மாட்டி கொடுக்க மாட்டேன், க்ளீனாக சொல்லிவிடுவேன். அதுக்கு என்னென்னா, அவருக்கு தான் அது நஷ்டம். அது தேவையில்லாமல் இன்னொருத்தர் ப்ராஃபிட் சம்பாதிச்சுட்டு போவான், என்னோடய பேர் டோட்டலாக டேமேஜ் ஆகும். ஸோ இதனாலேயே நான் வெளி ஸ்பேர்ஸை அலோவ் பண்ணுறதில்ல. என்ன ஸ்பேர், என்ன கம்பெனி ஸ்பேர், லோக்கல் போடணுமா, கம்பெனி இது போடணுமா, என்ன ஆயில் எதுனாலும் என்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா அதையே போட்டு அதையே அவங்கக்கிட்ட என்னால் கொடுக்க முடியும். அதில் என்னால் ப்ராஃபிட் எனக்கு என்ன கிடைக்குதோ அதை நான் எடுத்துக்கிறதுக்கு நான் தயார். இதை கஸ்டமர்ஸ் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல சர்வீஸ் என்னால் கொடுத்துட முடியும். இப்போ எல்லா பைக்குமே 1 lakh 2 lakh லெவலுக்கு போயிடுச்சு. இப்போ அதை நம்பி நம்மக்கிட்ட விட போகிறாங்க. அப்போ விடுறாங்க அப்படின்னா அந்த பைக்கை நான் சேஃப்டியாக திருப்பி கொடுக்கணும். ஸ்க்ராட்ச் ஆகி அதை மறைச்சி கொடுக்குறது, உடஞ்சதுக்கப்புறம் தெரியாமல் கொடுக்குறது, இந்த வேலையெல்லாம் நம்ம ஷாப்பில் கிடையாது. உடஞ்சே ஆயிடுச்சு, நம்ம ஷாப்பில் ஒரு டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அதை ஃப்ரீயாக மாற்றி கட்டாமல் நம்ம கொடுக்குறோம். இது வரைக்கும் ஒரு 2 பேருக்கு அந்த மாதிரி மாற்றி கொடுப்போம் இந்த 10 இயர்ஸில். பாயிண்டில் தான் நம்மளோட டேமேஜஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கே தவிர பர்சன்டேஜ் கணக்கில் கூட இல்லை. ஸோ இதெல்லாம் எங்களோட ஸ்பெஷாலிட்டி. நம்ம ஷாப்பில் பண்ணுற சர்வீஸை பற்றி நான் சொல்லிடுறேன். அந்த சர்வீஸை ஃபுல்லாக பக்காவாக பண்ணி அந்த மெக்கானிக் கொடுத்துட்டார் அப்படின்னா கட்டாயம் கஸ்டமருக்கு அந்த பிரேக் டவுன்ஸு இதெல்லாம் நடக்காது. இதை நாங்கள் கரெக்டாக பண்ணுறோம். இது என்னென்ன பண்ணுறோன்றதை சொல்கிறோம். ஃபஸ்ட்டு நாங்கள் பேட்டரி செக் பண்ணுவோம். அது சார்ஜ் இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம், க்ளீன் பண்ணிவிட்டு போடுவோம். இல்லைனா ரீசார்ஜ் பண்ணிவிடுவோம். இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணிவிடுவோம், டிஸ்க் ஆயில் சேஞ்ச் பண்ணுவோம். செயின் எல்லாமே க்ளீன் பண்ணி செக் பண்ணிடுவோம். அதில் ஃபால்ட் இருந்ததுன்னா கஸ்டமருக்கு இன்ஃபார்ம் பண்ணி மாற்ற வேண்டிய கண்டிஷன் தான் மாற்ற சொல்லுவோம். டயரை எல்லாமே செக் பண்ணுவோம். டயரில் வாப்ளிங் இருக்கா அப்படின்றத செக் பண்ணுவோம். டயர் சப்போஸ் ரொம்ப போயிருந்தது அப்படின்னா கட்டாயம் கஸ்டமருக்கு இன்ஃபார்ம் பண்ணி, சார் உங்களோட டயரில் ப்ராப்ளம். ஏன் டயர் அண்ட் செயினை வந்து நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னம்னா, இது ரெண்டுமே வந்து அவங்களுக்கு மைலேஜ் ட்ராப் பண்ணியிருக்கோம். ஆனால் எதனாலனே தெரியாமையே அவங்க ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இது ஒரு சிம்பிள் விஷயம் தான். இதை செஞ்சாலே அவங்களோட மைலேஜ் திருப்பி கரெக்டாகிடும்ன்றது அவங்களுக்கு தெரியாது. ஸோ அதை நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பின்னாடி பிரேக்கை செக் பண்ணுவோம். அது பிரேக் ஷூவை கழட்டி க்ளீன் பண்ணி அந்த ட்ரம்மை கழட்டி க்ளீன் பண்ணி நீட்டாக அதோட ப்ளேயில் கரெக்டாக வைப்போம். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் அந்த எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து செக் பண்ணுவோம். லைட்ஸு, இண்டிகேட்டர்ஸு, ஹார்ன்ஸு, பஸ்ஸஸ்ஸு இதெல்லாத்தையும் செக் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் ஸ்பார்க் ப்ளக்கை கழட்டி க்ளீன் பண்ணுவோம். கேபிள்ஸ், இந்த கேபிள்ஸ் எல்லாமே வந்து ப்ரீ க்ரீஸ்டு கேபிள்ஸ். அதில் க்ரீஸ் போடுறதோ இல்லை அதில் ஆயில் ஊற்றுறதோன்றதெல்லாம் சும்மா போய் அதை வந்து ஃப்ரீ பண்ணி விடலாம், அவ்வளோதான். அதை செஞ்சுருவோம். சும்மா ஆயில் ஊற்றுவாங்க சில மெக்கானிக்ஸு, க்ரீஸ் போடுவாங்க, அதெல்லாம் நடக்காது. அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. மேலே டாப்பில் கொஞ்சம் க்ரீஸ் வைக்கலாம், அவ்வளோதான். மற்றது உள்ளே க்ரீஸ் போகும்னா அது போகவே போகாது. ஸோ அதை ஃபுல் பண்ணுவோம். ஃபுல் டேபிள் செக் பண்ணிவிடுவோம். டிஸ்க், ஃப்ரண்ட் டிஸ்க்கு, ட்ரம்மு இதெல்லாத்தையும் கழட்டி க்ளீன் பண்ணி அதுக்கு தேவையான ஆயில், அதாவது டிஸ்க் ஆயில் அதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கோ ஃபார்
பேரிங்ஸ். அதோட சர்வீஸோட முக்கியமான நோக்கமே பேரிங்ஸ் தான் அந்த பைக்கை வந்து லோட் பண்ணுது, பைக்கை மூவ் பண்ணுறதுக்கு உதவுது, பைக்கோட வெயிட்டை தாங்குது. ஸோ அந்த பேரிங்ஸ் எல்லாமே கரெக்டான டைமுக்குள்ளே சர்வீஸ் பண்ணோன்னா அந்த பேரிங்கில் இருக்கிற எல்லா க்ரீஸுமே போயிடும். ஸோ அதுக்கப்புறம் அது வெறும் இரும்போட தெரிஞ்சு உடஞ்சி போயிடும். அது தெரியாமல் சர்வீஸ் டைம்ஸை தள்ளி போடுறாங்க. அதுதான் அவங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்துது. பேரிங்ஸ் உடையிறதுனால தான் நிறைய ஆபத்துகள் நடக்குது. அது நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஈவன் ஆட்டோமொபைல் இன்ஜினியராக இருப்பார், அவரே கூட அந்த தப்பை தான் பண்ணுவார். ஒரு 4 மாதம் 5 மாதத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ் பண்ணால் போதும் அப்படின்னு நினச்சி அவரே கொண்டு வந்துடுவார். 2 மாதத்துக்கு மேலே உள்ளே இருக்க க்ரீஸுக்கு அங்கே வேலையே இல்லை, அது கட்டாயம் தனியாக தான் ஆகும்னு அவருக்கும் தெரியும். ஸோ அந்த பேரிங்ஸை பக்காவாக செக் பண்ணுவோம், அதில் நோ காம்ப்ரமைஸ். நெக்ஸ்ட்டு ஏர் ஃபில்டர் க்ளீன் பண்ணுவோம். சில வண்டிக்கு ஏர் ஃபில்டர் க்ளீன் பண்ணவே முடியாது, அது அப்படியே ரீப்ளேஸ் தான் பண்ண முடியும். அந்த ஸ்கூட்டர் டைப்ஸ் இந்த மாதிரி பைக்ஸ்க்கெலாம் வந்து நாங்கள் ஏர் ஃபில்டரை புதுசு தான் மாற்றுவோம். அதுக்கப்புறம் அந்த டிஸ்க் பேட்ஸு, பிரேக் ஷூஸு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் க்ளீன் பண்ணி மாட்டிட்டோம்னா நாங்கள் எப்படி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி ஓப்பன் பண்ணமோ அதே மாதிரி லாஸ்ட்டில் எல்லாமே திருப்பி அதோட இடத்துக்குள்ளே போய் ஃபினிஷ் ஆகிடும். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி ஒரு மெக்கானிக் வந்து சர்வீஸ் பண்ணாங்க அப்படின்னா கட்டாயம் அந்த மெக்கானிக் சேஃபாக இருப்பாங்க, அந்த பைக் சேஃபாக இருக்கும். ப்ளஸ் அந்த கஸ்டமர் 100% சேஃப் சைடில் வந்துடுவார். நம்ம கடையில் இருக்க 2 ஷாப்லேயுமே இருக்க மெக்கானிக்ஸ் எல்லாருமே சர்டிஃபைடு மெக்கானிக்ஸ், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு மெக்கானிக்ஸ் நம்ம ஷாப்பில் இருக்காங்க. ஸோ இதுதான் எங்களோட ஸ்பெஷல்.
இந்த ஷாப்புக்குள்ளே நீங்கள் ஒரு பைக்கை நம்பி கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே அது என்னோடய பைக். நான் அப்படி தான் பார்ப்பேன். ஆஸ் எ கஸ்டமராக தான் நான் மெக்கானிக்கிட்ட ஒர்க் வாங்குவேன். ஒரு ஓனராக அவங்கக்கிட்ட நான் ஒர்க் வாங்க மாட்டேன். ஓனராக ஒர்க் வாங்கினேன்னா ஒன்லி அதில் எனக்கு பணம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் மட்டும் தான் இருக்கும். ஆனால் ஓனராக நான் இன்றைக்கி வரைக்கும் ஒர்க் வாங்கினதில்ல மெக்கானிக்ஸ்ட்டு. ஒரு கஸ்டமராக வாங்குவேன். நான் ஓட்டி பார்ப்பேன், என்னடா பண்ணியிருக்கீங்க, நல்லாவே பண்ணல, இது இல்லை, இந்த இடத்துல சவுண்ட் இல்லை, இது என்னோட கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். இதை தான் நீங்களும் வந்து சொல்லுவீங்க. நான் எத்தனையோ தடவை இதை கஸ்டமர் நான் சொன்ன கம்ப்ளைண்ட்டையே அப்படியே வச்சு அட்டன் பண்ணாமல் மெக்கானிக்ஸ் அட்டன் பண்ண விடாமல் வச்சுருந்து கஸ்டமர் வந்தோடனே ஓட்டி பார்க்க சொல்லி கஸ்டமரும் சேம் வாய்ஸ், என்னோடய வாய்ஸ்லேயே அவங்க வாய்ஸில் சொல்லுவாங்க, என்ன பண்ணியிருக்கீங்க, இந்த இடத்துல இது பண்ணல. ஸோ இதுதான் என்னோட ஸ்பெஷாலிட்டி. இதை ஒவ்வொரு கஸ்டமரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. 10 இயர்ஸ் கஸ்டமர் என்கிட்ட இருக்காங்க. ஃப்ரம் த 2010 ஐ ஸ்டார்டட் திஸ் பிஸ்னஸ். அப்போதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்க கஸ்டமர் என்கிட்ட இருக்காங்க. ஸோ அப்போ அவங்க என்ன நம்பியிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இதை எல்லா கஸ்டமரும் எனக்கு செஞ்சாங்கன்னா ஷுவராக இதை விட இன்னும் நான் கற்றுக்க முடியும், அதை நான் கஸ்டமருக்கு கொடுக்க முடியும் இதோட பெஸ்ட்டாக. நம்மக்கிட்ட இருக்க ஒரு மெக்கானிக் 18 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்டு மெக்கானிக். இவர் வந்து பஜாஜில் ட்ரெயின்டு அண்ட் ஆல்சோ வித் டிவிஎஸ் ட்ரெயின்டு, சர்டிஃபைடு வித் மேனுஃபேக்சரிங் சைடு, மேனுஃபேக்சரர் சைட்லேருந்து அவருக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கிது. அந்த மாதிரி ஒரு மெக்கானிக் ஒரு சர்வீஸ் பண்ணுறாரு அப்படின்னாலே அது 100% கரெக்டாக இருக்குன்னு என்னால் ரொம்ப சாதாரணமாக சொல்லிட முடியும். ஏன் அப்படின்னா அவங்களோட பாயிண்ட்ஸ், இதனால தான் இது ஆச்சு அப்படின்னு அவங்க சொல்கிறத நம்ம நம்பணும். ஆனால் அவங்க சொல்கிறது எங்கேயோ இருக்கும், ஆனால் நமக்கு நம்ப முடியாது. ஒரு வாப்லிங்னு வருவாங்க, பட் ஆனால் அவங்க நினச்சிருப்பாங்க டயர் போயிருக்கும், பேரிங் போயிருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் செயின்ஸ் பாக்கெட்டாக இருக்கும், சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஒரு கேபிள் வந்து ஃப்ரண்ட்டில் சிக்கிக்கிட்டு இருந்தால் கூட வாபில் வர மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஆனால் அது அவங்களால தெரியாதுன்னா கேபிள், இந்த கேபிள் இழுத்து விட்டா வாப்லிங் நின்றுமா அப்படின்னு நினைப்பாங்க. அதுதான் மெக்கானிக்ஸோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு செய்கிற விஷயம். ஒரு சிம்பிள் விஷயத்தில் அவங்களால கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ ப்ராப்ளம் சால்விங் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். ஹாய், ஐ ஆம் அன்சாரி. Hassan. Alim. Hi, I am Prem. Hi, I'm Muran. I am Sai. ராஜ் ஆட்டோமொபைல்ஸோட டீம் 3 ப்ளூ யூனிஃபார்மில் இருக்கவங்க மெக்கானிக்ஸ். தேர் ஆல் ஃப்ரம் சர்டிஃபைடு கம்பெனி மெக்கானிக்ஸ். 2 ரெட் யூனிஃபார்மில் இருப்பாங்க. இவங்க 2 பேரும் சூப்பர்வைசர்ஸ். இதில் இவர் வந்து முருகன். இவர் வந்து என் கூட 10 இயர்ஸாக ட்ராவல் பண்ணுறாரு இந்த பிஸ்னஸில். வெல் ட்ரெயின்டு ஃப்ரம் பஜாஜ் அண்ட் டிவிஎஸ். இவர் வந்து அலீம். அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபுல்லாக இவர் தான் பார்த்துக்கிறாரு. எங்களோட சேலரிஸ், எங்களோட இன்சென்டிவ்ஸ், லீவ்ஸ் எல்லாத்தையும் இவர் மெயின்டைன் பண்ணிக்கிறாரு. எம்ப்ளாயிஸ் பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இவங்க யாருமே என்னை ஒரு ஓனராக நினைக்கிறதே கிடையாது. அதேமாதிரி நானும் அவங்க ஒரு ஒர்க்கராக நினைக்கிறதே கிடையாது. நாங்கள் எல்லாருமே ஒரு ஜாலியாக இந்த பிஸ்னஸ் எப்படியாவது ஒரு ப்ராஃபிட்டபுளாக வைக்கணும் அப்படின்றதுக்காக போராடுறோம். இதை செஞ்சுருங்க, நீங்கள் தான் செய்யணும், இப்படி தான் செய்யணும், இப்போ தான் வரணும், இப்படி தான் போகணுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை நாங்கள் அந்த இதுக்குள்ளே கொண்டு வரல. அது அவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். இதுதான் மை வே ஆஃப் பிஸ்னஸ். ஏன்னா ஒரு இடத்துல வேலை செய்கிற இடத்துல ஒரு இறுக்கம் இருந்துச்சுன்னா கட்டாயம் அந்த ஒர்க் வந்து நீட்டாக இருக்காதுன்றது என்னோட தனிப்பட்ட அபிப்பிராயம். அதை நான் என்னோட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, என் கூட ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இவர் நம்மளோட ஷாப்போட சூப்பர்வைசர். நம்ம இன்னொரு பிரான்ச் இருக்குது, அதையும் இவர் தான் பார்த்துக்கிறாரு. இவர் நான் கொஞ்சம் ஸ்பெஷலாக சொல்லணும்னு நினைக்கிறேன். அது ஏன் அப்படின்னா நான் படிக்கும்போது, நான் காலேஜில் படிக்கும்போது இவர் தான் எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாரு. எங்களை காலேஜில் ட்ரைனிங் பண்ணும்போது இவர் எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. அப்போத்துலேருந்து இவர் என் கூட இருக்கார். இந்த ஃபுல் ஷாப்பை மெயின்டைன் பண்ணிக்கிறாரு. பக்காவான ஒரு டெசிஷன் மேக்கர். பக்காவாக டெசிஷன் பண்ணுவார், ப்ராப்ளம் ஃபிக்ஸ் பண்ணுவார். கரெக்டாக ஒரு கஸ்டமருக்கு ஒரு இதுதான் ப்ராப்ளம்னாங்கன்னா அதை கரெக்டாக அவங்களுக்கு விளக்கப்படுத்தி சொல்லுவார். நீங்கள் எங்கள் ரிவ்யூஸில் கூட பார்த்துருக்க முடியும். எல்லாருமே முருகன் சொல்லியிருப்பாங்க. பிகாஸ் ஏன்னா இவர் வந்து மேனுஃபேக்சரிங் சைடில் இருந்து சர்டிஃபைடு வாங்கின ஒரு மெக்கானிக். 18 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு. நான் அவருக்கு தனி மரியாதையே கொடுத்தாகணும். ஏன்னா இந்த ஃபீல்டு நம்ம ஹையர் பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ எனக்கு எந்த டென்ஷனுமே இல்லாமல் நான் இந்த பிஸ்னஸை ரன் பண்ண முடியுதுன்னா அதுக்கு காரணம் முருகன் தான். ஸோ ஐ ஹவ் டு தேங்க். இந்த வீடியோ மூலிமா தேங்க் கூட பண்ணணும்னு நினைக்கிறேன். எனி குவரிஸ், நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க எனி குவரிஸ் என்ன இது இருந்தாலும் நீங்கள் பர்சனலாக முருகனுக்கு வந்து இந்த ஷாப்புக்கு வந்து முருகன் இருக்காரான்னு கேட்டுட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவர் உங்களுக்கு கரெக்டான ஒரு ப்ராப்ளம் ஃபிக்ஸராக இருப்பார்னு நினைக்கிறேன்.
வாங்க நம்ம செகண்ட் பிரான்ச் பார்க்கலாம். என்னோட சர்வீஸ், என்னோட ஷாப்போட சர்வீஸை ஒன் டைம் ஒரு தடவை அவங்க யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே இன்னொரு ஷாப்புக்கு போவாங்க. பட் ஆனால் அவங்களால சாட்டிஸ்ஃபைடாக அந்த சர்வீஸ் பண்ண முடியாது. அது கான்ஃபிடென்ட்டாக என்னால் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா ஏதாவது ஒரு 100 rupees 200 rupees அதிகமாக இருந்தது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க போவாங்க. பட் ஆனால் அவங்க போனால் அவங்கக்கிட்ட அந்த சர்வீஸ் கரெக்டாக கிடைக்காது. என்கிட்ட கிடைச்ச அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவங்ககிட்ட கிடைக்காது. ஏன்னா என்னால் கம்யூனிகேட் பண்ண முடியும். முதல் விஷயம், ஒரு என்ன லாங்குவேஜ், இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய லாங்குவேஜ் பர்சன்ஸ் இங்கே இருக்காங்க. வேறு ஸ்டேட்காரங்க இருக்காங்க. ஹிந்தி, இங்கிலீஷ், தமிழ், தெலுங்கு, கன்னடா படிச்சுட்டு இந்த மெக்கானிசமை படிச்சுட்டு இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்ததுனால என்னால் கம்ப்ளைண்ட்டை அக்யூரேட்டாக ஃபிக்ஸ் பண்ண முடியும். இதுதான் கம்ப்ளைண்ட் அப்படின்னு என்னால் ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் எனக்கு ரொம்ப அதிகம். அவங்க கொடுக்குற ஃபீட்பேக்ஸ் தான் ரொம்ப அதிகம் எனக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஆட் பண்ணி செய்யலாம் அப்படின்ற ஒரு பிளான். ஸோ இது ஐ ஸ்டார்ட் திஸ். இது வந்து நான் நேற்று இன்றைக்கி ஆரம்பித்த பிஸ்னஸ் இல்லை. ஸோ இந்த ஷாப் ஒரு 1 year ஆச்சு. என்னோடய ஃபஸ்ட்டு ஷாப் ஒரு 10 years ஆயிடுச்சு நான் அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு 10 years, அதாவது 2001 அந்த நேரத்தில் நான் ஸ்பேர்ஸை சேல்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். அது ஒரு ஹோல்சேல்லேருந்து ஒரு ரீட்டெயில்ஸுக்கு, ஒரு ஸ்பேர்ஸு, சில ஷாப்ஸுக்கு நான் டைரெக்டாக சப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன். அதுதான் என்னோடய ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு இந்த ஆட்டோமொபைல் ஃபீல்டில். ஆஃப்டர் தட் நான் இந்த ஃபீல்டில் எனக்கு இதை பெருசாக செய்யணும் அப்படின்னம்னா இதை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிக்காமல் ஒரு விஷயத்துக்குள்ளே கொண்டு வந்து நான் ஒரு சர்வீஸ் சென்டர் ஆரம்பித்து ஸ்பேர்ஸை பக்கத்தில் வச்சுட்டு செய்யலாம், காசு பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சா அது தப்பு. அது நல்லாவே இருக்காது. அதில் யாருக்காவது கஸ்டமருக்கோ இல்லை ஒரு மெக்கானிக்கோ இல்லை ஒரு பைக்குக்கோ ஏதோ ஒரு ஆபத்து நடந்துச்சுன்னா அது ஷுவராக அதுக்கு நான் ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டியிருக்கோன்றது எனக்கு தெரியும். அதனால் அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் மைண்டடில் நம்ம செய்யக்கூடாதுன்றதுனால ஆஃப்டர் 30 years நான் இந்த பிஸ்னஸ்க்காக, இந்த சர்வீஸ்க்காக படித்து டிவிஎஸோட காலேஜில் ஒரு 17-18 years பசங்களோட சேர்ந்து ஒரு 30 yearsல நான் படித்தேன். அதுக்கப்புறம் தான் நான் இந்த பிஸ்னஸை ஃபஸ்ட்டு 2010 ஸ்டார்ட் பண்ணேன். இந்த 2010 to 2020 பார்த்திங்கன்னா பயங்கர ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய ப்ராப்ளம்ஸ், நிறைய போட்டி. இந்த ஃபீல்டில் போட்டி இருக்கும். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் ஒரு வித்தியாசமான போட்டி இருக்கும். அதாவது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை, என்னோட நாலேஜை மட்டும் எடுத்துக்கிட்டு இன்னொரு ஷாப் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான போட்டிகள் பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. பட் ஆனால் அதை நான் எனக்கு ஈக்குவலாக யாரையுமே நான் நினச்சதில்லை. நான் தான் போட்டியாக இருக்கணும்னு நினச்சிப்பேன். ஸோ அது எனக்கு ஹெல்ப் பண்ணிச்சு. இப்போ 1 year கம்ப்ளீட்டட். ஸோ ஃபர்தர் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். யூ வில் see.
मेरा नाम सदाब अंसारी है। मैं उत्तराखंड नैनीताल से हूँ और मुझे 2 साल चेन्नई में हो गए और जो भी है थोड़ा अच्छा है यहाँ, बहुत अच्छा लगा आगे काम करके। और मेरे ओनर हैं प्रेमानंद, उनका नाम है। बहुत ही अच्छा उनका जो बोलते हैं ना व्यवहार बहुत अच्छा है, ठीक है। जो भी काम है एकदम पूरा में रहना खाना एकदम सारा कुछ अच्छा दिया है। सैलरी का कोई प्रॉब्लम नहीं है, सारा कुछ है इधर, कोई दिक्कत नहीं है। कहीं के घुल मिल गया बस, अब घर की याद नहीं आती, सारा कुछ यही है। अभी याद आती है मालिक को देख कर पूरा हो जाता है। थैंक यू। मेरा नाम हसन है, मैं उत्तराखंड से हूँ। मेरे को 7 साल का एक्सपीरियंस है बाइक मैकेनिक का। 2 साल चेन्नई में हो गया और मेरा ओनर है सुपर है चेन्नई में। मेरे को 2 साल में मेरे को समुंदर और काफ़ी चीज़ें हैं जो अच्छी लगी। ओके, थैंक यू। எங்களோட ஷாப்பில் ட்ரைனிங்காக நிறைய பேர் வராங்க. அந்த மாதிரியான ஏதாவது ப்ராஜெக்ட், அதாவது காலேஜில் இருக்க ப்ராஜெக்ட்ஸ்க்காக ஏதாவது ட்ரைனிங் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். ப்ளஸ் இதை ப்ரொஃபஷனலாக கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் தாராளமாக வாங்க. இது ஒரு நல்ல பிஸ்னஸ்ஸு, இதை கரெக்டாக பண்ணால் நல்ல நிலைமைக்கு போகலாம், நல்லா இருக்கலாம். ஸோ அதுக்கும் நான் ஹெல்ப் பண்ண தயார். ப்ளஸ் இப்போ எங்களோட சர்வீஸ் சென்டர், இந்த 2 சர்வீஸ், ஒன்று சுண்ணாம்புக்குளத்தூரில் இருக்குது, இன்னொன்று மடிப்பாக்கத்தில் இருக்குது. இந்த 2 சர்வீஸ் சென்டரில் நீங்கள் பைக்ஸை விடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் பிக் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் அட்ரஸை பிக் பண்ணால் போதும். நாங்கள் பிக்கப் அண்ட் ட்ராப் ஃப்ரீ பண்ணி கொடுப்போம். அங்கேயே வந்து வண்டியை எடுத்து இங்கே கொண்டு வந்து சர்வீஸ் பண்ணி திருப்பி கொண்டு வந்து கொடுப்போம். இது வந்து ஃப்ரீயாக தான் பண்ணுறோம். இது நாங்கள் 10 இயர்ஸாகவே அப்படி தான் பண்ணுறோம். இப்போ இன்னும் கொஞ்சம் என்னென்னா வாட்ஸ்அப் மூலிமா பண்ணிக்கலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு அப்படின்றதுக்காக வேண்டி இந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்குறேன் நான். இந்த ஃபுல் வீடியோ நீங்கள் எல்லோரும் பார்த்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஃப்யூச்சரில் நிறைய அப்டேட்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது எல்லாத்தையும் இந்த இனிமேல் பண்ண போகிற வீடியோஸில் நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரியான ப்ரொஃபஷனல் வீடியோஸ் அண்ட் பர்சனல் வீடியோஸ், அந்த மாதிரி ஏதாவது வீடியோஸ் நீங்கள் உங்களோட பர்சனல் விஷயத்துக்காக ஷூட் பண்ணணும், இல்லை ஆட்காக ஷூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ARP பிட்ஸ் ஆர் A ராஜசேகர் ப்ரெசன்டேஷன் அப்படின்ற பர்சனை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நல்ல வீடியோ உங்களுக்கு க்ளீனாக கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. லெட்ஸ் ஆல் யூஸ் திஸ். தேங்க்யூ. See you soon.